டெல்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் இன்று உள்ளூர் நேரப்படி காலை 5:36 மணி அளவில் 5.0 ரிக்டர் அளவிலான வலுவான நிலநடுக்கம் உணரப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலநடுக்கம் உணரப்பட்டதை அடுத்து டெல்லி, நொய்டா, கிரேட்டர் நொய்டா, காசியாபாத் பகுதிகளில் உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளில் குடியிருப்பவர்கள் வீடுகளை விட்டு அவசரமாக வெளியேறினர். இந்த நிலநடுக்கம் டவுலா குவானில் உள்ள துர்காபாய் தேஷ்முக் சிறப்பு கல்வி கல்லூரியை மையமாக கொண்டு 5 கிலோமீட்டர் ஆழத்திலிருந்து உருப்பெற்றதாக அதிகாரிகள் உறுதிப்படுத்தினர். நிலநடுக்கத்தினால் ஏற்பட்ட சேதம் குறித்து அறிக்கை தற்போது இன்னும் வெளிவரவில்லை. இந்தியர்களின் இதய குரல் மக்களோசை.